நம்ம சமைக்கும்போது ஜஸ்ட் இந்த ஒரு பாக்ஸை மட்டும் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்தால் போதும். அப்பப்போ ஃப்ரிட்ஜ் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்துட்டு இருக்காது. இது பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் தான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஒன்று வந்துட்டு 5 பெட்டியாக யூஸ் பண்ணிட்டேன், இன்னும் ஒன்று இருந்தது. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் எனக்கு இந்த ஐடியா வந்து கிடச்சிது. நம்ம ஃப்ரிட்ஜில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இன்ஜின் எல்லாமே தனித்தனி பாக்ஸஸில் தானே போட்டு ஸ்டோர் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கு பதிலாக இந்த பாக்ஸஸில் வந்துட்டு எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சமைக்கும் போது எடுத்தால் சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா அகைன் வந்து உள்ளே வந்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி பாக்ஸஸ் வாங்கி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சாலுமே நடுவில் இந்த கேரட் பீட்ரூட்லலாம் கொஞ்சம் அழுகி போன மாதிரி இருக்கும். அதுவும் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சுருங்கி போன மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம மேல் பகுதியும் கீழ் பகுதியும் கட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அது வந்துட்டு அழுகி போகாமையும் இருக்கும், காஞ்சி போகாமையும் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.